Exercise 1.1 இல்ல 6th sum. Represent the following sets in distributive form. சரியா? So distributive formல நம்ம எழுதணும். Distributive formனா என்னது? இந்த செட்டெல்லாம் எழுதக்கூடாது. அதுக்கு பதிலா நம்ம அந்த செட்டை வந்து எப்படி எழுதணும்? சென்டென்ஸ்ல எழுதணும். The set ofனு இது எந்த மெத்தட்ல இருக்கு, என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கறத ஒரு ஸ்டேட்மெண்டா எழுதுறது. ஓகேயா? சோ பிங்கிற செட் எப்படி இருக்குது? ஜனவரி, ஜூன், ஜூலைன்னு இருக்கு. ஓகேயா? சோ இப்போ இது எப்படி இருக்கு? இங்கிலீஷ் மந்தோட ஜேங்கிற லெட்டர்ல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மந்தா இருக்கு. ஓகேயா? சோ அப்ப பிங்கிற செட்டை எப்படி எழுதுறோம்? அதாவது டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஃபார்ம்ல எப்படி எழுதுறோம் அப்படின்னா P equal to the set of English months starting with J. ஓகேயா? அவ்வளவுதான். ஓகே, இப்போ செகண்ட் என்ன கொடுத்திருக்காங்க? 7, 11, 13, 17, 19, 23, 29. சரியா? சோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அப்சர்வ் பண்ணோம் அப்படின்னா நீ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லலாம்? ஒரு ஆட் நம்பர்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனா ஆட் நம்பர்ல இருந்து இங்க இடையில என்ன இல்ல? இந்த இப்போ பாத்தீங்கன்னா 7க்கு அடுத்து 9 வரலாம், அதுவும் ஆட் நம்பர் தான். அடுத்து 11 வந்திருக்கு, 15 வரலாம். சரியா? சோ இப்போ இடையில சம் வேல்யூஸும் அதுல மிஸ்ஸிங். ஓகே, சோ அப்ப நெக்ஸ்ட் என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னா எல்லாமே எப்படி இருக்கு? ஒரு பிரைம் நம்பர்ஸா இருக்கு. இப்போ 7ங்கிறது அதனோட ஃபேக்டர் வந்து 7ம் 1 தான். 11 எடுத்துட்டோம்னா 1ம் 11 தான் அதனோட ஃபேக்டர். 13 எடுத்தோம்னா 1ம் 13 தான். 17ங்கிறது 1ம் 17 தான், வேற எந்த டேபிளையும் வராது. 19 எடுத்துட்டோம்னா 1ம் 19 தான், வேற எதுவும் வராது. ஓகேயா? சோ அப்ப இது எல்லாமே என்ன இருக்கு? பிரைம் நம்பர்ஸ் தான் இருக்கு. ஆனாலும் பிரைம் நம்பர்ஸ் இப்ப நமக்கு எப்படி இல்ல? ஸ்டார்டிங்ல இருந்து இல்ல. ஏன்னா பிரைம் நம்பர் வந்து 2ல இருந்து தான் இருக்கும். ஓகேயா? சோ அப்ப இது வந்து எதுல இருக்கு அப்படின்னா லெஸ் எப்படி இருக்கு? பிட்வீன் 5. இப்ப ஃபர்ஸ்ட் இதுக்கு அடுத்து முன்னாடி உள்ள பிரைம் நம்பர் என்ன? 5. இதுக்கு அடுத்த உள்ள பிரைம் நம்பர் என்னது? 31. ஓகேயா? இதனோட பிட்வீன்ல தான் இந்த பிரைம் நம்பர்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால Qங்கிறத எப்படி எழுதுறோம்? The set of prime numbers between 5 and 31. ஓகேயா? ஓகே, so third one என்ன? R equal to x such that x belongs to n. சரியா? x ஓட வேல்யூ என்னது? நேச்சுரல் நம்பர். அது மட்டும் இல்லாம x less than 5ன்னு கொடுத்திருக்காங்க. ஓகேயா? சோ அப்ப இந்த நேச்சுரல் நம்பர்ல 5 வரையும் less than 5ங்கிறதுனால அதை நம்ம ஸ்டேட்மெண்டாவே எழுதிடலாம். R equal to the set of natural numbers less than 5 தானே கொடுத்திருக்காங்க. சோ less than 5 அவ்வளவுதான். ஓகே, சோ இப்ப லாஸ்ட் சம் என்ன? ஓகே, இப்ப லாஸ்ட் s equal to x such that x is a constant in English alphabets. ஓகேயா? சோ இது எப்படி இருக்கு அப்படின்னா செட் பில்டர் ஃபார்ம்ல இருக்கு. ஓகேயா? செட் பில்டர் ஃபார்ம்ல இருந்து டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஃபார்ம்ல மாத்துறது ஈஸி. அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஃபார்ம்ல இருந்து செட் பில்டர் ஃபார்ம் மாத்துறது ஈஸி. ஏன்னா ஜஸ்ட் என்ன பண்ணணும்? அந்த செட் பில்டர் ஃபார்ம்ல இருந்துச்சு அப்படின்னா இந்த சச் தட்டையும் செட்டையும் நீக்கிட்டோம்னா நமக்கு டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஃபார்ம் கிடைச்சிரும். டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஃபார்ம்ல வந்து செட்டு போட்டு எக்ஸ் செட்டு போட்டு நம்ம என்ன பண்றோம்? எக்ஸ் சச் தட் எக்ஸ் அப்படின்னு எழுதணும்னா எதுக்கு எழுதலாம்? செட் பில்டர் ஃபார்முக்கு எழுதுறோம். ஓகேயா? சோ இப்ப இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? இதை வச்சுதான் நம்ம என்ன பண்றோம்? டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஃபார்ம்ங்கிறதுனால இந்த செட்டையும் இந்த சச் தட்டையும் நீக்கிட்டோம்னா நமக்கு அது கிடைச்சிடும். ஸோ எஸ் ஈக்குவல் டு இதை வந்து என்ன பண்ணணும்? இந்த செட்டை வந்து நேம்ல எழுதணும். த செட் ஆஃப் கான்சனன்ட் இன் இங்கிலீஷ் அல்பபெட்ஸ். அவ்வளவுதான். ஓகேயா? தேங்க்யூ.